பர்ப் ஆர் ஏப்பம் ரொம்ப ரொம்ப நேச்சுரல் விஷயம். அதிகமாக பர்ப் வருது, நான் ஸ்டாப்பாக வருதுன்னா அப்போ கண்டிப்பாக இஷ்யூ இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் பர்ப்பிங் வரதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரைட்டிஸாக இருக்கலாம், ரீஃப்ளெக்ஸ் டிசீஸாக இருக்கலாம், பைலரி இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், ஆர் ஹியாட்டஸ் ஹெர்னியா கூட இருக்கலாம். ஸோ வேறு என்ன காரணங்கள் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடும் போது காற்றையும் சேர்த்து ஸ்வேலோ பண்ணுவோம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். கார்போஹைட்ரேட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுனாலையும் ஆர் ஸ்பைசி ஃபுட் எடுத்துக்கிட்டாலையும் இந்த மாதிரி பர்ப்ஸ் வரலாம். ஏப்பம் அதிகமாக வருது, நெஞ்சு எரிச்சல் இருக்குது, அண்ட் வயிறு உப்புசமாகிற ஃபீலிங் இருக்குது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இட்ஸ் டைம் டு கன்சல்ட் எ டாக்டர்.